friends, welcome you all back to Liya Samayal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா தவா பிந்தி ஃப்ரைங்க. இதுக்கு தேவையான பொருள், நான் வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி டாப் லேயரும் பாட்டம் லேயரும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நடுவுல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கூடவே நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, வேர்க்கடலைய பொடி பண்ணி வச்சிருக்கேங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்ப வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். சோ நான் இப்ப தவால ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ஸோ வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது வெண்டைக்காய் வந்து சாஃப்ட்னஸ் வரணும், அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes வச்சுக்க போறோங்க. ஸோ நல்லா எண்ணெயில ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஈவனா வெண்டைக்காவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம், ஒரு 7 minutes வெயிட் பண்ணலாங்க. ஸோ இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 1 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம சொன்ன தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாமே ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். ஜீரகத்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, நான் பூண்டை தோல் உரிக்காம தாங்க சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் அதோட கிரன்ச்சினஸ் ஃப்ரை ஆகும் போது சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க வேர்க்கடலைய இதுல சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கியிருக்கு எண்ணெயில. இப்போ நம்ம இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம மசாலாவை நல்லா ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாதான் வெண்டைக்கால நல்லா மசாலா சேரும். அப்போ சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்குங்க. ஸோ இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நான் மூடி போட்டு ஒரு 10 minutes லோ ஃப்ளேம்ல வச்சுக்க போறேன். இப்போ பாருங்க 10 minutesக்கு அப்புறமா நல்லா மசாலா வெண்டைக்காய் நல்லா ஈவனா குக் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட தவா பிந்தி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஃபைனல் கார்னிஷிங்காக கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். இது கூடவே டேஸ்ட்னஸ்க்காக லெமன் கொஞ்சமா ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்துக்கங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.